உங்க வாய்ஸை ரெக்கார்ட் பண்ணி நீங்களே திரும்ப கேட்கும்போது வியர்டா ஃபீல் பண்ணிருக்கீங்களா? அது ஏன் தெரியுமா? நம்ம அடுத்தவங்களோட வாய்ஸை கேட்கும்போது ஏர் கண்டக்ஷன் சொல்ற ஒரு ப்ராசஸ் நடக்குது. சவுண்ட் வேவ்ஸ் உங்க காதுக்குள்ள வந்து இயர் கேனலுக்குள்ள டிராவல் பண்ணி உள்ள இருக்கிற குட்டி குட்டி போன்ஸை வைப்ரேட் பண்ணுது. ஸோ காக்லியால இருக்கிற ஃப்ளூயிட்ஸ் வைப்ரேட் ஆகி அதுக்குள்ள இருக்கிற குட்டி குட்டி ஹேர்ஸ் மூலமா சவுண்ட் சிக்னல்ஸ் பிரெயினுக்கு அனுப்பப்படுது. அதே நேரத்தில் நீங்கள் பேசுகிற வாய்ஸை டைரெக்டாக உங்கள் காதுகள் கேட்கும்போது ஏர் கண்டக்ஷன் கூட போன் கண்டக்ஷனும் சேர்த்து நடக்குது. இந்த ப்ராசஸில் உங்கள் வோக்கல் கார்ட் கூட சேர்ந்து உங்கள் போன்ஸும் வைப்ரேட் ஆகுது. அதாவது உங்கள் ஸ்கல் போன்ஸும் சேர்த்து. அங்கே தான் உங்கள் இயர்ஸும் இருக்குது. போன்ஸால் லோ ஃப்ரீக்வன்சி சவுண்டை ரொம்ப ஈஸியாக ட்ரான்ஸ்ஃபர் பண்ண முடியும். ஸோ உங்கள் சவுண்ட் அடுத்தவங்களை விட உங்களுக்கு கொஞ்சம் லோவர் ஃப்ரீக்வன்சி பூஸ்டடாக கேட்கும். ஆனால் உங்கள் ரெக்கார்டட் வாய்ஸை நீங்கள் திரும்ப கேட்கும்போது இங்கே போன் கண்டக்ஷன் இருக்காது, வெறும் ஏர் கண்டக்ஷன் மட்டும்தான் இருக்கும். ஸோ இங்கே பேஸ் பூஸ்ட் இல்லாததால் உங்கள் வாய்ஸ் கொஞ்சம் வியர்டாக உங்களுக்கு ஃபீல் ஆகும். இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சிருந்தா மறக்காம லைக் போட்டுட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.